ஓகே. விவசாய லேண்டில் வந்து இந்த கலப்பு தானியங்கள் அதெல்லாம் விதைச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி ஆள் உயரத்துக்கு எல்லாமே முளைச்சிருக்கு. அதில் குறிப்பாக சோளப்பயிர் மட்டும் ரொம்ப வேகமாக வந்திருக்கு. ஒரு சில ஃப்ளவர்ஸ் வந்து இந்த ப்ளூ கலர் ஃப்ளவர், ரைட், இந்த ப்ளூ கலர் ஃப்ளவர் வந்து அதிகமாக பூச்சிகளை அட்ராக்ட் பண்ணுது. குறிப்பாக இந்த பட்டாம்பூச்சி மற்றும் தட்டான் இந்த மாதிரியான பூச்சிகள்லாம் வருது. இதில் இந்த கலப்பு தானியங்கள் அப்படிங்கிறதுல நிறைய குருவிகளும் அட்ராக்ட் ஆகுது. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன குருவிகளோட சவுண்ட் இருக்குது. உதாரணத்துக்கு இந்த ப்ளூ கலர் பேர்டு, இது வரைக்கும் பார்க்காத சின்ன சின்ன வகையான குருவிகளும் கூட வருது. அதெல்லாம் இந்த குட்டி குட்டி பூச்சிகளை பிடிச்சி சாப்பிட வருதா இருக்கலாம். இந்த கதிர் வைக்கிற டைம் உள்ளே வந்து ஒரு வகையான சின்ன சின்ன பூச்சிகள் உருவாகும். லெட்ஸ் சீ. இந்த மாதிரி சின்ன சின்ன பூச்சிகள் வந்து உருவாகும். இதுங்களெல்லாம் பிடிச்சி சாப்பிட்றதுக்கு கூட குருவிகள் வரலாம். இந்த மரத்து மேலே உட்காந்துருக்க பறவை வந்து லகுடு. ஒரே இடத்துல சிறகு அடிச்சுக்கிட்டு ஒரு ஃப்ரண்ட்லேயும் போகாமல் பேக்லேயும் போகாமல் ஒரே இடத்துல பறக்கிற கேப்பபிலிட்டி இருக்கக்கூடிய பறவை. இவ்வளோ நேரம் பறந்துட்டு இப்போ தான் உட்காந்துது. அது என்ன பண்ணும் அப்படின்னா இந்த வயலுக்குள்ளே இருக்கிற எலி, பாம்பு இந்த மாதிரி உயிரினங்கள்லாம் பிடிச்சி சாப்பிடும். இந்த மாதிரி ரொம்ப சின்ன சைஸ் பறவைகளும் வருது. இதுங்களை ஜூம் பண்ணி வீடியோவும் எடுக்க முடியல, ஓடிடுது. இந்த பறவைக்கு பேர் வந்து தேன்சிட்டு. இது நம்ம உள்ளங்கையில் ஒரு கொஞ்சம் அளவு தான் இருக்கும். சவுண்டு செம்மையாக விடும். மூக்கு கொஞ்சம் நீளமாக இருக்கும். அடிக்கடி பறந்துக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல ஒழுங்காக உட்காராது. ரொம்ப குட்டியூண்டு இருக்கக்கூடிய பேர்டு. இதோ இந்த மாதிரி வயல்வெளிக்குள்ளார கொஞ்சமாக விவசாயம் பண்ணிவிட்டு அந்த விவசாயம் பண்ண லேண்டில் இருந்து வரக்கூடிய பூக்கள் ப்ளூம் ஆனதுக்கப்புறம் வரக்கூடிய பயிர்கள், அதில் உருவாகக்கூடிய சின்ன சின்ன பூச்சிகள், அந்த பூச்சிகளை சாப்பிட வரக்கூடிய குருவிகள், இதுங்களை பார்க்கும்போது வர அந்த ஹாப்பினஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது இந்த ட்ரெக்கிங்கு, இந்த மவுண்டனஸ் ரீஜியனுக்கு போகிற ட்ராவலு, இது எல்லாத்தையும் விட இது கொஞ்சம் பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸ்மால் லெவலில் ஃபார்மிங் பண்ணாலும் யங்ஸ்டர்ஸ் ஃபார்மிங்கில் இறங்கினா இந்த ஹாப்பினஸ் ஆஃப் பேர்ட்ஸ் சவுண்டு மற்றும் ஹாப்பினஸ் ஆஃப் ப்ளூமிங் ஃப்ளவர்ஸு அண்ட் ஈல்டிங் கிராப்ஸ் ஃப்ரம் தேர் பிளான்டிங்ஸு, அது வேறு லெவல் ஹாப்பினஸை கொடுக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள்.